ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சமையல் சூப்பர். ஒரு காரச்சாரமான சிக்கன் சுக்கா வறுவல் எப்படி செய்யறதாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸி இந்த சிக்கன் சுக்கா வறுவல் செய்கிறது. நீங்களும் இதே போல் செய்து பாருங்கள். இந்த டேஸ்ட் ஒரு வாரத்துக்கு மறக்கவே மாட்டீங்க. திரும்ப திரும்ப இந்த சிக்கன் சுக்காவை இதே போல் செய்து சாப்பிடுவீங்க. வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். வாங்க இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முதல்ல ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து வச்சுருக்கேங்க. இதில் 3/4 கிலோ அளவுக்கு சிக்கன் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சிக்கனில் சுத்தமாக தண்ணியே இருக்கக்கூடாது. தண்ணி இல்லாமல் ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துருக்கேன். கூடவே மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேங்க. கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அடுத்ததாக 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பொடி, மிளகு பொடி சேர்க்குறேன். இப்போ நம்ம சேர்த்துருக்கிற மசாலா பொடியெல்லாம் நீங்கள் எவ்வளோ சிக்கன் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு சின்ன சட்னி கரண்டி அளவுக்கு கெட்டியான தயிர் சேர்த்துக்கலாம். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு ஃப்ரைட் ஆனியன் சேர்க்குறேங்க. 2 பெரிய வெங்காயத்தை நல்லா எண்ணெயில் ஒரு 10 நிமிஷம் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஃப்ரைட் ஆனியன் சேர்த்து செய்யும் போது தான் அந்த சிக்கன் சுக்கா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதனால் ஒரு 2 வெங்காயம் நல்லா நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதுக்குள்ளே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில், சமையல் ஆயில் தாங்க, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இது நல்லா மிக்ஸ் ஆகணும். மசாலாலாம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது அப்படியே ஒரு 1 ஹவர் ரெஸ்ட் விட்டுடலாம். குறைஞ்சபட்சம் ஒரு 1/2 ஹவராக ரெஸ்ட் விடுங்க. நல்லா ஊறணும். சிக்கனோட எவ்வளோக்கு எவ்வளோ சிக்கனோட ஊறி மசாலாலாம் நல்லா ஊறி இருக்கோ அந்த அளவுக்கு சிக்கன் சுக்கா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் 1 ஹவர் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுடுறேன். 1 ஹவர் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இன்னும் உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா 1 ஹவர் ஃப்ரிட்ஜில் கூட நீங்கள் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து கூட சமைச்சிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டுங்க. 1 ஹவர் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், 1 ஹவர் ஆயிடுச்சு. சிக்கன் நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ குக்கிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுருக்கேன். இதில் 4-5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துருக்குங்க. எண்ணெய் சூடானதும் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிய ஆரம்பிக்கும் போதே 2 கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்க்குறேன். அடுத்ததாக 4 பச்சை மிளகாய் கீரி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு லைட்டாக பச்சை மிளகாய் வதங்கி வரட்டும். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் பொடியை கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் அதிகமாக வதங்கணும்னு தேவையில்லை. லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இந்த வெங்காய தக்காளிக்கு அளவுக்கு மட்டும் சும்மா கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துருக்கேன். ஏற்கனவே நம்ம சிக்கனில் உப்பு சேர்த்து தான் நம்ம கலந்து வச்சுருக்கோம். அதனால் லிமிட்டடாகவே சேர்த்துக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினா போதும். அதிகமாக வதங்க தேவையில்லை. நம்ம ஊற வச்சு வச்சுருக்க சிக்கனை இதுள்ள சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கலந்ததுக்கப்புறம் அப்படியே மூடி போட்டு இதை வேக வச்சு எடுக்க போகிறோம். நல்லா சுக்காவாக்க போகிறோம். சுத்தமாக தண்ணியே சேர்க்கக்கூடாது. மூடி போட்டு மிதமான தீயில வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே வாங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு முறை ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுட்டே வாங்க. பாருங்கள், நல்ல சிக்கன் தண்ணியே சேர்க்கல, இருந்தாலும் தண்ணி விட்டு வந்திருக்கு. பாருங்கள், நம்ம சேர்த்து அந்த வெங்காயம் தக்காளி உப்பு சிக்கன்ல இருந்து எல்லாம் தண்ணி விட்டு தானாக சிக்கன் நல்லா வெந்துருங்க. தண்ணியே சுத்தமாக சேர்க்க தேவையில்லை. உங்களுக்கு எந்த அளவுக்கு சிக்கன் சுக்கா தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பார்க்கும்போது உங்களுக்கு கலர் லைட் கலராக தான் தெரியும். நல்லா சிக்கன் வெந்து சுக்காவாக வரும்போது நல்ல டார்க் கலர் ஆகிடும். பாருங்கள், நல்லா சுக்காவாக வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணிக்கலாம். அதனால் இன்னும் ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் ட்ரை பண்ணால் போதும். சிக்கன் நல்லா வெந்ததுக்கப்புறம் நீங்கள் மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு கிட்டே இருந்து நல்லா கலரி விட்டு பரட்டி விட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு ட்ரைனஸ் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சிக்கனை பரட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு எனக்கு போதும். நல்லா சிக்கன் சுக்காவாகி சூப்பராக வெந்து வந்திருக்குங்க. கடைசியாக பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகளை தூவி விட்டுட்டு நல்லா பரட்டி விட்டு இறக்கிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த வாரம் சிக்கன் எடுத்திங்கன்னா இது போல் செய்து பாருங்கள். ஈஸிங்க, ரொம்ப ரொம்ப ஈஸி செய்கிறது. நம்ம அப்படி பெசரி வச்சுட்டு அதுக்கப்புறம் சாம்பார் சாதம் வடிக்கிறதுக்குள்ளே இந்த சிக்கன் பக்கத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாங்க. ஒரு வெங்காய சாம்பார் வச்சுட்டு இந்த சிக்கன் சுக்கா வச்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ரோட்டி சப்பாத்திக்கெல்லாம் கூட நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்களும் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.